ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிஜிஸ் கிச்சன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா சிம்பிள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தயிர் சாதம். ஹோட்டல் ஸ்டைலில் தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வேக வச்சு இந்த அளவுக்கு கொலைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் நல்லா கெட்டியாக இருக்கணும். தயிர் ரொம்ப புளிச்ச தயிராக எடுத்துடக்கூடாது. தயிர் எல்லாம் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதோட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தலாம். 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, 4 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேன். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் தாளித்து வச்சுருக்கிறத தயிர் சாதத்தில் சேர்த்துடலாம். தயிர் சாதத்தில் சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சுவையான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த தயிர் சாதத்து கூட உருளைக்கிழங்கு சிப்ஸ், ஊறுகாய், சிம்பிளாக மாம்பழம் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.